சோழர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவில் வடமேற்கு பகுதியில் சிவி நாட்டை ஆண்ட சிபி சக்கரவர்த்தியின் வம்சமாக சோழ மன்னர்கள் கருதுகின்றனர். மகாபாரதத்தில் 56 பாரத கண்ட நாடுகளில் சேர, சோழ, பாண்டிய நாடு குறிப்பிடப்பட்டுள்ளது. 2000 ஆண்டுகளுக்கு முன் வட இந்திய பாரத தேசம் சௌரசேனர்களால் ஆளப்பட்டது. சிபி சக்கரவர்த்தியின் மூலமாக சோழ மன்னர்கள் காஷ்யப கோத்திரத்தையும் சூரிய குலத்தையும் சேர்ந்தவர்கள் என்று திருவாலங்காடு செப்பேடு கூறுகிறது. இப்படி வடக்கே இருந்து வந்த சோழர்கள் சேர, பாண்டியர்கள் வென்று தமிழக மக்கள் விரும்பும் வகையில் நல்லாட்சி புரிந்தனர். ஆனால் மண்ணின் மைந்தர்களாகிய பாண்டிய மன்னர்கள் சோழ மன்னர்களை ஏற்கவில்லை. இதனால் சமய சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப நட்பு பகைமை கொண்டு சேரனும் பாண்டியனும் சோழர்களுடன் போர் செய்து மூவேந்தர்களும் தமிழகத்தை ஆண்டனர். இவ்வாறு சேர, சோழ, பாண்டிய மன்னர்களுக்கிடையே கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கு மேலாக ஓயாத போர் நடைபெற்றது. சோழன் என்ற பெயர் எப்படி வந்தது என்பதை இதுவரை யாராலும் விளக்க முடியவில்லை. பண்டைய இலக்கியங்கள், கல்வெட்டுகள் பெரும்பாலும் சோர நாடு என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. சோர நாடு சோறுடைத்து என்றார் தேவநேய பாவாணர். சோநாட்டு படை என்ற பட்டினப்பாலை கூறுகிறது. ஆந்திர பகுதிகளில் சோழர்களை சோடா என்றும் ரே நாட்டு சோடா என்றும் அழைக்கின்றனர். ஒரு காலத்தில் வடமேற்கு பாரத தேசம் சௌரசேன அல்லது சூரசேனர்களால் ஆளப்பட்டது. சௌராஷ்டிர தேசம், அதாவது குஜராத் கிர்னார் மலையில் அசோகர் கால கல்வெட்டு ஒன்றில் சத்தியபுத்திர, சோழபுத்திர, பண்டுபுத்திர என்று தமிழகத்தை சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் ஆண்டதாக கல்வெட்டு உள்ளது. இப்படி வடமேற்கு பாரத தேசத்தில் பல சத்திரிய வம்சமும் ராஜபுத்திரர்களும் இருந்தனர். இவற்றுள் சத்திரிய சோழங்கி ராஜபுத்திர வம்சத்தினர் கிளையாக சாளுக்கிய வம்சமாக இருந்தது. சாளுக்கியர்களில் சோழங்கி சாளுக்கிய, கீழை சாளுக்கிய, மேலை சாளுக்கிய, கல்யாணி சாளுக்கிய என்ற அரச மரபுகளாக இருந்தது. கீழை சாளுக்கியர்களுக்கும் சோழர்களுக்கும் தொடர்பு இருந்தது. சோழர்களும் பாண்டிய வம்சத்தில் பெண்களை மணந்து சோழ பாண்டியன் என்ற பட்டமும் பெற்றனர். இவ்வாறு சோழங்கி, சாளுக்கிய, சோழ, பாண்டிய அரசுகளில் ஒருவருக்கொருவர் வழிவந்ததாக தெரிகிறது. சோழர்களின் திறமைமிக்க ஆட்சியினால் சோர அல்லது சோழ என்ற பெயருக்கு சிறப்பு அந்தஸ்து அதிகாரமாக சோழர்கள் என்ற பெயரும் பெற்றனர். நன்றி, வணக்கம்.